ஸோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி ரைடு தான் நம்ம கிளம்பியிருக்கோம். சோலோ ரைடாக தான் போகிறேன். இது ஒரு சின்ன ட்ரிப்பு தான். என்னென்னா மார்னிங் போயிட்டு ஈவினிங் வந்துடுறது, அவ்வளோதான். இப்போயே பார்த்தீங்கன்னா இங்கேயே ஜில்லுன்னு தான் இருக்குது. பட் ஊட்டியில் ரெயினாக இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். மிஸ்டியாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மிஸ்டியாக இருந்தால் ஏதோ நம்ம லக்கு, அந்த ஜில்னஸ் ரைடு போகிறது சூப்பராக இருக்கும். ஸோ நான் எடுத்திருக்க ரூட்டு பார்த்திங்கன்னா அவினாஷி போயிட்டு மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர்லேருந்து ஊட்டி, இந்த ரூட்டு தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மேலே என்ஹெச் இருக்குது. அப்படியே என்ஹெச்சில் நம்ம ஏறிட்டு போயிட்டே இருந்துடலாம். சரி கைஸ், நான் ஊட்டியில் போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ கைஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டி ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். டைம் பார்த்திங்கன்னா 7:15. ஒரு 1 ஹவர்லேயே நம்ம இங்கே மேலே இது வரைக்கும் வந்துட்டோம், மேட்டுப்பாளையம் வரைக்கும் வந்துட்டோம். இப்போ தான் மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர் செக் போஸ்ட் தாண்டி இப்போ தான் நான் மேலே ஏறுறேன். ஸோ மார்னிங்கில் பார்த்திங்கன்னா டிராஃபிக்கே இல்லை, அதனால மேபி கொஞ்சம் நான் வேகமாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா ரோடு எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பார்த்திங்கன்னா நிறைய டூரிஸ்ட் வராங்க. இன்றைக்கி ஒரு 4-5 பைக்கு கார் எல்லாமே கிராஸ் பண்ணிருச்சுங்க பாருங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னே இருக்குது. ஊட்டிக்கு பார்த்திங்கன்னா நான் நிறைய தடவை வந்திருக்கேன். ஸோ என் பைக்கில்னு பார்க்கும்போது நான் இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ இதுவே எனக்கு ஒரு தனி ஃபீலாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம வண்டியில் அதுவும் சோலோவாக ரைடாக போயிட்டுருக்கேன், அது இன்னும் நம்ம சூப்பராக இருக்குது. ஸோ பாருங்கள், இன்னும் சன்னே வரல. எப்பயுமே மார்னிங் ரைடு தாங்க சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் மார்னிங் அப்படின்றதுனால ரோடு ஃபுல்லாகவே ஃப்ரீயாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டேன்றதுனால ரோடெல்லாம் ரொம்ப பிஸியாகிடும். அந்த டிராஃபிக்லாம் அதுவும் இந்த ஊட்டி மீன் ரோடு தாங்க ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அது இல்லாமல் இது ரோடு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் ஊட்டி ரோடு. அந்த சைடு நம்ம கோடநாடு போகிற வழியில் போனோம்னா அது ரூட் இன்னும் சூப்பராக இருக்கும், டிராஃபிக் அவ்வளோக்கு இருக்காது. ஆனால் அப்படி போனோம்னா ஊட்டிக்கு ஒரு சுற்றிட்டு வர மாதிரின்னு வச்சுக்கிங்களேன். ஊட்டிக்கு டைரெக்டு வழினா மெயின் ரோடுனா இது தான். குறும்பாடி யானைலாம் கிராஸ் பண்ணும், பார்த்து போங்கன்னு அலர்ட் போர்டு வச்சுருக்காங்க. பட் இந்நேரத்துக்கு எதுவும் இருக்குமான்னு தெரியல. இந்நேரத்துக்கு எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வந்தாலும் சமாளிச்சுக்குவோம், வாங்க வந்தால் வீடியோவில் காட்டுறேன். ஸோ கிளைமேட் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. நான் வைசர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு சில்லுன்னு காற்று வந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு ஆறு இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இது அந்த காலத்தில் கட்டின பாலம் பாருங்க எப்படி இருக்குது. ரொம்ப சின்ன பாலம் தான். இங்கே பாருங்கள், இதுதான் ஊட்டி மலை. இந்த மலை தான் நம்ம ஏற போகிறோங்க. பாருங்கள், சன் இப்போ தான் வருது. ஸோ கைஸ், இங்கே பாருங்கள், மார்னிங் ரைடில் எவ்வளோ மிஸ்ட்டாக இருக்குது. ஃபுல் மிஸ்டி. அந்த மலையை பாருங்கள், இதுதான் ஊட்டி மலையே. சூப்பராக இருக்குது. இன்னும் சூரியனே வரல, ஃபுல்லாக பனியாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்ததே செம்ம வருத்துங்க, எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஆனால் ரொம்ப சில்னஸாகவே இருக்குது. அப்படி கையெல்லாம் ஜில்லுன்னு விருன்னு ஏறுது. என் பேண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா, என் பேண்ட்டுக்கும் ஷூவுக்கும் சென்டரில் ஒரு சின்ன கேப் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரியான கால்லாம் ஜில்லுன்னு ஏறிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், மலை ஃபுல்லாகவே மிஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி வந்தது செம்ம ஒர்த்துங்க. இங்கே பாருங்க, ஐயோ சூப்பராக இருக்குங்க. இவங்க பாருங்க, எல்லாம் காலையிலேயே எல்லாம் வண்டி நிறுத்தி இந்த பிளேஸை என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம முன்னாடி நிறுத்திக்கலாம். சூப்பராக இருக்குது பிளேஸு. இருங்க, இப்போ நிறுத்திட்டு இதோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். இருங்க, நிறுத்திக்கலாம். பாருங்கள், நிறுத்திட்டேன். இப்போ ரோடு கிராஸ் பண்ணி நான் அந்த சைட்லேருந்து ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். இந்த பிளேஸ் எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். வண்டி வரல, அப்படியே கிராஸ் பண்ணிக்கிறேன்.
அங்கே பாருங்கள் சூரியன் இப்போ தான் ரைஸ் ஆகுது. அந்த வியூஸ் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அதுக்கு அப்படியே இந்த சைடு பார்த்தா ஃபுல்லாக மிஸ்ட்டு, ஃபுல்லாக பனி இறங்கியிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா இது ஊட்டி போகிற ரோடு தான். கையெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு விறுவிறுன்னு ஏறிட்டுருக்கு, கையே மடக்க முடியல. இங்கே பாருங்கள் இந்த வியூ பாருங்கள், அப்படியே நம்ம ஏஞ்சல் சூப்பராக நிற்கிது அந்த இடத்துல. எல்லாம் காலையிலேயே இவ்வளோ டிராஃபிக்கில் போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி சண்டே இருந்ததுனால நிறையா பேரே போயிட்டுருக்காங்க. சரி நம்மளும் அப்படியே டைம் வேஸ்ட் பண்ணாமல் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். செல்லம் அங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக நிற்கிது ஏஞ்சல். சரி நம்ம அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஒரு காட்டெருமை இருக்குது, பைசன். இது காட்டெருமைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இதுக்கு எப்பயுமே முட்டி கீழே ஒயிட்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கு. இதுக்கிட்ட எனக்கு பிடிச்சது அந்த கட்ஸு தாங்க. அதோட கட்ஸு பாருங்கள் எப்படி இருக்குது. பாருங்க மார்னிங் இப்படி ஒரு மெயின் ரோட்டில் மாடு மாரி அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு. அந்த கட்ஸு பாருங்கள் எவ்வளோ துண்டாக தெரியுது சாமி. பா அது மூஞ்ச பாருங்க, ஐயோ மூஞ்ச பார்த்தோன்னே பயமாக இருக்குங்க. சரி நம்ம அப்படியே கிளம்புவோம். இப்போ நம்ம அப்படியே குன்னூர் தாண்டி இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஊட்டிக்கு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 30-20 கிலோமீட்டர்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் வெயிலே வரல, ஜில்லுன்னு தான் இருக்குது கிளைமேட்டு. இங்கே பாருங்கள் டீ எஸ்டேட் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. மேலே ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு தான், எல்லாம் தேயிலையாக இருக்குது. இங்கே சூப்பராக இருக்குது ப்ளேஸு. ஐயோ சரியான மிஸ்ட்டுங்க. அங்கே பாருங்கள் அந்த மலை ஃபுல்லாக மிஸ்ட்டு தான், சூப்பராக இருக்குது. இருங்க அப்படி நிறுத்தி அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வண்டி நிறுத்தாச்சு. இங்கே பாருங்கள் இப்போ அந்த மலையை காட்டுற பாருங்க. இங்கே பாருங்கள் இந்த வியூவே பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக காற்று காலையிலே சூப்பராக ஜிலு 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 ஜிலுன்னு காற்று வந்துட்டுருக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா வீடு, இந்த சைடு பார்த்தா ஃபுல்லாக மலை, அதுக்கு மேலெலாம் ஃபுல்லாக மிஸ்ட்டாக இருக்குது. வீடியோவில் சரியாக கவரேஜ் ஆகலை. சரி நம்ம வண்டி எடுத்து அப்படியே கிளம்புவோம். குன்னூர் பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஐயோ இது சரியான பிளேஸுங்க. ஊட்டி ஸ்ட்ரெயிட்டு 18 கிலோமீட்டர் இன்னும். ஒவ்வொரு இடத்துல ஃப்ரீயாக இருக்குது, ஒவ்வொரு இடத்துல சரியான டிராஃபிக்காக இருக்குது. பாருங்கள் குன்னூர் ரயில் நிற்கிது பாருங்கள், 2 ட்ரெயின் நிற்கிது. ரயில்வே ஸ்டேஷனுங்க. பாருங்க எப்படி வரான், சொல்லலைங்க. கேரளாக்காரனுங்க கர்நாடகாக்காரனுங்க தான் அவனுக்கு இஷ்டத்துக்கு போவானுங்க. ஹில்ஸில் எப்படி ஓட்டணும் ரூல்ஸ் தெரியுமா தெரியாதானே தெரியலைங்க எனக்குலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் தண்டவாளம் போகுது, இதில் ட்ரெயின் போகும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம 6 மணிக்கு வண்டி எடுத்தோம், 7-8 ஏங்க 2 மணி நேரத்தில் வந்துட்டோங்க. ரோடு ஃப்ரீயாக இருந்ததுனால. ரோடு டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா, இல்லைனா நம்ம நிறுத்தி வர மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 1/2 hour 1 hour எக்ஸ்ட்ரா இருக்கும். டிராஃபிக்லாம் இருக்கும்போது சத்தியமாக 1 hour எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, ஃபைனலி வந்துட்டோங்க நம்ம ஊட்டிக்கு. சரியான ஜில்னஸுங்க. சரி
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டியில் இருக்க தொட்டபெட்டாவுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. மேலே ஹில் ஸ்டாப்பில் போய் பார்த்தா ஃபுல்லாக இந்த மலை தான் தெரிஞ்சிச்சு. பட் வியூ வந்து நல்லா இருந்துச்சு. இதுக்காக பார்த்திங்கன்னா 40 ரூபா 50 ரூபா சம்திங் டிக்கெட் வந்துச்சு ஒரு ஆளுக்கு. பட் அவ்வளோ ஒன்றும் ஒர்த்து கிடையாது. அது இல்லாமல் மேலே பார்த்திங்கன்னா அந்த டெலஸ்கோப்பிக் ஒன்று வச்சுருக்காங்க. அது வழியாக பார்க்கும்போது ஃபுல் வியூ தெரியும். அப்படின்ட்டு பார்த்தா இன்றைக்கி சண்டேன்றதுனால நிறையா கூட்டமாகவே இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம தொட்டபெட்டாவுக்கு போகிற வழி பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. 2 சைடும் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு, நடுவில் நம்ம ரைடிங்கு. அதுவும் இல்லாமல் டூரிஸ்ட் அங்கே கொஞ்சம் கம்மியாக தான் வண்டி போகிறதுனால வண்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் ரூட்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. சைடெல்லாம் ஃபுல்லாகவே மரம். ஆனால் ரோடு இதுவும் கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. இது ஃப்யூச்சரில் போடுறேன் அப்படின்ற மாரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இப்போ ஸ்ட்ரைட்டாக என்ன பிளான்னா, இப்போ மதியானம் ஆயிடுச்சு. மதியானம் போயிட்டு அப்படியே லஞ்சு முடிச்சுட்டு அப்படியே பொறுமையாக நம்ம கீழே இறங்க வேண்டியது. அங்கே பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதுக்கு போகலாம். பொட்டானிக்கல் கார்டன் போயிட்டு அப்புறம் அப்படியே நம்மளும் பொறுமையாக கீழே இறங்கிட வேண்டியதாங்க. அவ்வளோதான், ஒன் டே வந்து ஊட்டியில் வந்து என்ஜாய் பண்ணியாச்சு. ஸோ நான் ஊட்டிக்கு இதுக்கு முன்னாடி நிறைய தடவை வந்திருக்கேன், நிறையாவே சுற்றி பார்த்துட்டேன். ஆனால் இந்த தொட்டபெட்டா மட்டும் வந்ததே கிடையாது. அதுக்காக நான் தொட்டபெட்டா சூஸ் பண்ணிட்டு வந்து பார்த்துட்டு கிளம்பிட்டேன். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டிக்கு வந்துட்டு எல்லாம் என்ஜாய்மெண்ட்டும் பண்ணி முடித்தாச்சு. நான் வந்துட்டு எங்கேயும் போல் தொட்டபெட்டா அப்புறம் பொட்டானிக்கல் கார்டன் இது 2க்கு மட்டும் போயிட்டு அப்படியே நான் கிளம்பிட்டேன். டைம் பார்த்திங்கன்னா இப்போ 4:17. ஸோ மதியம் பார்த்திங்கன்னா லைட்டாக மழை தூர்ந்துச்சு, சரியான மிஸ்ட் வந்துச்சு. அப்புறம் மலையிலலாம் ஓரமாக நிறுத்திட்டு சரி மழை வரத்துக்கு முன்னாடியே இருட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம கிளம்பிடுவோம். ஏன்னா கீழே இறங்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா ரோடுலாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. நைட் ட்ராவல் வந்து எப்பயுமே ஊட்டியில் வச்சுக்கூடாது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி அனுபவப்பட்டுட்டேன் நிறையாவே இந்த ஊட்டி ரோட்டில். அதனால் இருட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம சேஃபாக கீழே இறங்கிடுவோம் அப்படின்ட்டு 4:30 இப்போ நான் கிளம்பியிருக்கேன். நீங்கள் வந்து ஊட்டிக்கு வரீங்க அப்படின்னா வந்து சுற்றி பார்க்க நிறையா பிளேஸே இருக்குது. பட்டு நான் வந்து போன வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா போனேன். தொட்டபெட்டா வந்து நல்லா இருந்துச்சு. அங்கே ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு சூப்பரான பிளேஸு. அந்த நீங்கள் ஒரு 20 ருபீஸ் சார்ஜ் கொடுத்துட்டு பைக் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். காருக்கு எவ்வளோன்னு சரியாக தெரியல. அங்கே நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த உள்ளார போகிற ரூட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் வரும். அந்த 3 கிலோமீட்டர்ஸ் ரோடு ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் பொட்டானிக்கல் கார்டன் வந்து அது ரொம்ப பெரிய கார்டனு. அது எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கே ½ டே ஆயிரும் போல், அந்தமாரி இருக்குது. அப்புறம் நான் போயிட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் அப்படியே லஞ்ச் வந்து முடிச்சுட்டு நான் அப்படியே சரி பொறுமையாக வீட்டுக்கு கிளம்பிடுவோம். மழைகளை வந்துருச்சுன்னா மாட்டிப்போம். நான் ரெயின் ஜாக்கெட் எதுவுமே கொண்டு வரல. எதுவுமே கொண்டு வராமல் வெறும் கையோடு தான் நான் வந்திருக்கேன். அதனால் நம்ம பார்த்து கொஞ்சம் சேஃபாக தான் ரைட் பண்ணி போய்க்கணும். இங்கே பாருங்கள், இந்த இடம் இப்போ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடம் அந்த மலையை மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிற மலையெல்லாம் மிஸ்ட்டாக இருக்குது. செகண்ட் இருக்கிற மலை ஃபுல்லாக வெயில் அடித்து கிளேர் அடிக்குது. அது ரொம்ப அப்படியே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இறங்க போகிறதும் குன்னூர் வழியாகவே தான் இறங்குறோம். பாருங்கள், சரியான டிராஃபிக். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால வண்டி ஏறிக்கிட்டே இருக்கும், வண்டி இறங்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் கல்யாண நாள் வேறு, மேரேஜ் ஃபங்க்ஷன் வண்டி தான் கொஞ்சம் நிறையாவே போயிட்டுருக்கு. ஸோ பார்த்து வந்து நம்ம பொறுமையாக சேஃபாக கீழே இறங்கிக்க வேண்டியதாங்க. ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. நம்ம அப்படியே பொறுமையாக கீழே இறங்கி போயிட வேண்டியதுதான் வீட்டுக்கு. சரி கைஸ், நானும் அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வழக்கம் போல் நாளையிலேருந்து வேலைக்கு போயிட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான், பழைய வாழ்க்கை ஆரம்பிக்க வேண்டியது தான். சரி கைஸ், நான் இன்னொரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவில் பற்றி உங்கள் எண்ணங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.